இந்த போர்டில் எல்லாம் ஃபேமஸ் கேரக்டர்ஸ்லையும் ஸ்டாச்சூஸ் இருக்குது. அந்த இருக்கார் காந்தி தாத்தா. துட்டுகெமு ரஜத்துமாட போர். இவர் அப்படியே அம்பை வீசுறாரு. அவருக்கு மேலே போயிட்டு அம்பு குத்துப்படுது. இவர் இங்கே கத்தியால் வெட்ட போகிறாரு. யுத்தம். இங்கே மிச்சமே ஸ்டாச்சூஸ் தான் இருக்குது. வாங்க, வரலன்னு ஓடிக்கொண்டு போயிட்டுருவேன். நான் போகிறேன். போ வா. நான் பிடிக்கிறேன். சரி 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 முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. இங்க பாருங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. நடுங்குறாடி. கை நடுங்குதா? சாப்பாடு மேல சாஞ்சி. இது பாருங்க, நீங்க ஆசை தானம்மா. சாஞ்சி. 3 மணி ஆகிட்டு இப்போ லஞ்ச் எடுத்துட்டு அதுக்கடுத்து மற்றெல்லாம் பே பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் வெளியில் வந்து எங்கள் ஃபேமிலியோட சோறு சாப்பிட்றேன். என்ன செய்றீங்க? உமா பறக்குறாங்க. உமா இஷ்கம்மா ஹாரி பாட்டர்.
எனக்கு அம்மாவுக்கு சத்தியம் வருது அமட்டுதா ஆடினீங்க ஆட்டம் போட்டிங்கோட பேக்கேஜ் இருக்கிறது கேட்டோம் 650 பேக்கேஜ் தான் சொல்லி தந்தாங்க ஆனால் இங்கே போட்டிங்க்கு வேறையாக பேக்கேஜ் இருக்குதான் 800 பேக்கேஜ் நாங்கள் கேட்டோம் அதை தரல அதனால் போட்டிங் போக இல்லாது பெடல் பண்ணுற போட்டிங் போகணும்னு பார்த்தா புள்ளையே கூட்டின்னு போக இல்லாதான் புள்ளை எல்லாமே போகுது அதனால் போட்டிங் ட்ரிப் கேன்சல் இதாக இருக்குது பெடல் போட்டிங் அதாவது குரூப் போட்டிங் அஸ்மரான் தூங்கிட்டான் பாவம் அவளை விளாட்றதுக்கு இன்னும் எவ்வளோ விளாட்ற இருக்குது தூங்கிட்டாங்க தூங்கி முட்டுதான் எலும்பவே எழுதில்லை அவனுக்கு செரடியல்ஸ் ட்ரெயின் அப்படின்னு ஒன்று இருக்குது ஆனால் அதுக்குள்ளே யாருமே இல்லை சின்ன பிள்ளையில சின்ன ட்ரெயின் இங்கெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க கடுகண்ணாவை கடுகண்ணாவை போக போகிறாங்க இந்த ட்ரெயினில் இவர் வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று தாராரு என்னமோ அமுதாக்கு அந்த ஒரு என்னமோ ஒன்று காட்ட போகிறாங்க ஆமி எல்லாருக்குமே க்ளோஸ்ட் தேங்க்ஸ் ஐ கைஸ் இது ஆமியெல்லாம் கேம்பிங் பண்ணி யுத்தம் செய்கிற மாதிரி இங்கே பாருங்கள் இதில் ஒரு ஆமிக்காரை ஒழிஞ்சிருக்காரு உள்ளுக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்குது ஓகேல அது இங்கேனே மட்டும் இருந்து பார்க்க சொல்லி சொன்னார் வேறு யாருக்குமே இல்லை எங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஆஃபர் வந்து இங்கே பாருங்கள் இங்கெல்லாம் ஆமிக்காரை ஒழிஞ்சிருக்காங்க இத்தனையோ படத்தில் பார்த்துருக்கோம் இருந்தாலும் இந்த மாதிரி சும்மா தெரியாதா இதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கனால இதுக்குள்ளெல்லாம் லைட் இல்லையா அவர் எங்களை கண்டுட்டு இந்த இடம் க்ளோஸ் பண்ணியிருக்கி வாங்க உங்களுக்கு மட்டும் காட்டுறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து காட்டுறேன் இதுவும் பார்க்குறது நல்லா இருக்குது இது வந்து இது எல்டிடி சார் எல்டிடி பிரபாகரன் மாதிரியே இருக்குது நடுவில் நிற்கிறது ஏன்னா பிரபாகரன் மாதிரி தான் இருக்குது இதெல்லாம் அஸ்மரா விளையாட வைக்கணும்னு பார்த்தேன் தூங்குறாங்களே தூங்கி எழுமணத்துக்கு பிறகு தான் சரி இதெல்லாம் பேபி ரைட்ஸ் தான் பெரியாக்களுக்கு போகிறது இல்லை இருந்தாலும் அந்த பிள்ளையில கூப்பிட்டு போகிறதுனால சேஃப்டியை கூப்பிட்டு போகிறாங்க அஸ்மரா எழும்புற வரைக்கும் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டே இருக்கும் சும்மா அவளுக்கு ப்ளே பண்ணுறதுக்கு எல்லாம் இருக்குது இந்த இடத்த தாண்டி போனால் மறுபடியும் பெரிய ரவுண்டுன்னு சுற்றி வரணும் எழும்புறாங்க கண்ணை பாருமா பாவம்மா இடத்துல மறு இதில் பேர் வந்து கிந்துரு குஹாவை கிந்துரு குஹாவண்டா கடல் கன்னி குகை அப்படி என்ன இருக்கு இந்த குகை உள்ளுக்கு வாங்க போயிட்டு பார்ப்போம் குகன்னாலே இப்படி கட்டையாக தான் இருக்கணுமா அல்ல கடல் கன்னி காலை பார்ப்போம் கால் இல்லை உண்மையிலே நீங்கள் கடல் கன்னியோ ஓமோ கடல் கண்ணின்ட்டு நீங்க யாழ்ப்பாணத்து கிளாஸ் பேசுறீங்க நீ என்னடா விளையாடாம தூங்கிட்டீங்களே நீங்க அஸ்மரா கோச்சில போமா ட்ரெயின்ல போமா காய்ஸ் பாருங்க இந்த புள்ள எழும்பிட்டாங்க கடல் கண்ணின் குகையில் இருந்து வெளியே போகிறோம் நான் புள்ளைய வச்சுக்கொண்டு குனியவும் எழுதிட்டுலால கடல் கண்ணில இதுல கடல் தண்ணி தான் இல்லை ஆனா
பரவாயில்ல நோமலா. இங்கே இருக்க கேவ்ஸ் எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு காய்ஸ். இங்கே குனிஞ்சி நிமிந்து போகிற கேவ்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்பவே இஷ்டம். இதெல்லாம் எனக்கு செம்மையாக பிடிச்சிருக்கு. என்ன ஜுராசிக் வேர்ல்டு அங்கேயும் நிறைய கேவ்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் எனக்கு செம்மையாக பிடிச்சிருக்கு. எங்கள் அஸ்மர் எலும்பம் காட்டி பார்த்து கொண்டு இருந்தோம் ட்ரெயினில் போகிறதுக்கு. இப்போ அஸ்மர் எழும்பிட்டாங்க, நாங்கள் ட்ரெயினில் போவோம். அஸ்மரா தான் மடியில் வச்சு கழுறியா? அங்கே வச்சு இப்படி நடுங்குறா. வாங்க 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 வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, வா போயிட்டு வாங்க. காய்ஸ் இங்கே ஸ்பேஸ் ரிங்னு ஒன்று இருக்குது. இதில் வச்சு ரோலர் கோஸ்டரில் மாதிரி பெல்ட் போட்டு ஃபுல்லாக சுற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்குது. இது இருந்தால் செம்மையாக இருக்கும், உங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது க்ளோஸ் இங்கே போட்டிருக்குது ஸ்பேஸ் ரிங். உள்ளே போங்க. Bye. Bye.